வணக்கம் இது விமர்சித்த அண்ணாமலைக்கு கேசிஆர் மகள் கவிதா கொடுத்த கவுண்டர் உங்கள் ஆட்சியில் போலாவரம் திட்டத்தில் ஊழல் நடக்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச அவருக்கு சந்திரசேகர ராவ் மகள் கவிதா கொடுத்த ரிப்ளை வீடியோவாக சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது தனியார் டிவி சேனல் ஒன்றின் விவாத நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை காங்கிரஸ் கட்சி எம்பி கார்த்தி சிதம்பரம் தெலுங்கானா எம்எல்சியும் முதல்வர் சந்திரசேகர ராவ் மகளுமான கவிதா ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றனர் இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்ற மூவரும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தனர் ஒவ்வொருவரும் தங்கள் கட்சியின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்தனர் இந்த விவாதத்தில் பேசிய அண்ணாமலை குடும்ப ஆட்சி பற்றி விமர்சித்தார் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய கே மகள் கவிதா நீங்க குடும்ப ஆட்சி பற்றி பேசுகிறீர்கள் உங்கள் கட்சியில் ஜோதிராவ் சிந்தியா குடும்ப ஆட்சி செய்யவில்லையா நீங்கள் திமுகவை குடும்ப ஆட்சி என்று சொல்கிறீர்கள் அவர்களுடன் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கும் பொழுது குடும்ப ஆட்சி என்று தெரியவில்லையா மகாராஷ்டிராவில் கூட்டணியில் இருந்தபோது உத்தவ் தாக்கரே குடும்ப ஆட்சி என்று தெரியவில்லையா என்று சரமாரியாக கேள்வி எழுப்பினார் மேலும் சந்திரசேகர ராவ் தலைமையிலான ஆட்சியில் தெலுங்கானாவில் ஏற்பட்ட வளர்ச்சிகள் குறித்து பேசினார் கவிதா அதனை விமர்சித்த அண்ணாமலை நீங்கள் பேசுவது வேடிக்கையாக இருக்கின்றது கடந்த பத்தாண்டுகளில் தெலுங்கானாவில் உங்கள் தந்தையார் ஆட்சியில் என்னவெல்லாம் நடந்தது என்று கவிதாஜி பேசினார் ஆரின் பத்தாண்டு கால ஆட்சியில் என்ன செய்தீர்கள் என்றே உங்களால் டிபெண்ட் செய்ய முடியவில்லை உதாரணமாக போலாவரம் திட்டத்தில் ஊழல் மழிந்திருக்கின்றது அது உங்கள் கட்சிக்கு பணத்தை கொட்டும் ஏடிஎம் போல திகழ்கிறது என பேசினார் அதற்கு கவிதா போலாவரம் தெலுங்கானா மாநிலத்திலேயே இல்லை ஆந்திராவில் இருக்கிறது என பதிலளித்தார் ஆந்திராவில் செயல்படுத்தப்படும் போலாவரம் திட்டத்தை தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தெலுங்கானா முதல்வர் கே சி ஆர் பற்றி விமர்சிக்கும் விதமாக பேசியதும் அதற்கு கவிதா கொடுத்த பதிலும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலமாக இருந்தபோது சந்திரபாபு நாயுடு போலாவரம் அணை கட்ட பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார் பின்னர் மாநிலம் பிரிந்து ஆந்திரா தனியான நிலையில் போலாவரம் அணை கட்ட